ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ட்ராவல் வித் கார்த்திக். நார்மலாக வந்து நம்ம ட்ராவல் வித் கார்த்திக்கில் நிறைய வீலாகிங் வந்து பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி வந்து ஃபுட்டு தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். அண்ட் அந்த ரகத்தில் வந்து இன்றைக்கி ஆதம்பாக்கம்ல ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சண்டே ஒரு டிஃப்ரெண்ட்டான கெஃபேக்கு தான் வந்திருக்கேன். என்ன கார்த்தி அப்படி கெஃபேல என்ன டிஃப்ரெண்ட் கேட்டிங்கன்னா, இந்த கெஃபே பேரே டிஃப்ரெண்ட்டுங்க, ரிப்பேர் கெஃபே. அண்ட் இந்த ரிப்பேர் கெஃபே பற்றி சொல்லணும்னா, இவங்க வந்து நல்ல ஒரு டாப் ப்ரொஃபஷ்னல்ஸ். அவங்களெல்லாம் வச்சு அவங்க வீட்டில் உடஞ்ச பொருள் ஏதாச்சும் இருந்தால் அதெல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்கள் வீட்டில் வந்து ஒரு டிவி ரிமோட் இருக்குன்னு வைங்களேன். அந்த டிவி ரிமோட்டை வந்து உங்கள் வீட்டில் அந்த சின்ன பாப்பா உடச்சிடுச்சுன்னா அந்த பாப்பாவை நம்ம சத்தம் போடக்கூடாது. ஸோ நீங்கள் அந்த பாப்பா இந்த ரிப்பேர் கெஃபேக்கு விட்டு வந்தீங்கன்னா, ஸோ இங்கே வந்து அந்த மென்டார்லாம் இருப்பாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டெக்னீஷியன் இருப்பார். அவர் வந்து அந்த பாப்பாவுக்கு வந்து அந்த டிவி ரிமோட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான அட்டெம்ப்ட் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ இருக்கிற வேர்ல்டில் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக போயிட்டுருக்கு. ஸோ இவங்க வந்து பெங்களூரில் வந்து நல்லா கலக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து சென்னைக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தான் ட்ராவல் வித் கார்த்திக்கில் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போடுவோம்ல. ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறீங்க. அண்ட் உங்கள் வீட்டில் வந்து சில்ட்ரன்ஸ் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு இந்த வீடியோ காமிங்க. சரி, வீலாகிங்கில் போகலாமா? குட் மார்னிங் சார், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி? என் பேர் நரேஷ். ஸோ ரிப்பேர் கெஃபேன்னு அப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் ஏதாவது ஒரு சாமான்கள் உடஞ்சிருச்சு அப்படின்னா, உடஞ்சிருச்சு ஒரு லைட்டு ஒர்க் ஆகலைன்னு வச்சுக்கோங்க. ஸோ நமக்கு அது எவ்வளோ தூரம் அதை ஓப்பன் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு தெரியாது. ஸோ ஓப்பனே பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுறது, அதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு தெரியாது. ஸோ நமக்கு சரி அதை தூக்கி போட்டுட்டு நம்ம வேறு ஒன்று வாங்கிடுவோம். ஸோ அந்த ஒரு ஹேபிட் இல்லாமல் நம்ம எல்லோரும் நம்மளே எவ்வளோ முடியுமோ ஃபிக்ஸ் பண்ண முடியுமோ, நம்மளால் எவ்வளோ பண்ண முடியுது அப்படின்னு பார்க்கலான்னு ஈச் பர்சன் அவங்க வீட்டில் இருக்கிற திங்ஸை எடுத்துகிட்டு வருவாங்க. சில எக்ஸ்பர்ட்ஸ் இங்கே இருப்பாங்க. அந்த எக்ஸ்பர்ட்ஸ் உங்களுக்கு எப்படி அதை ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு ஹேபிட்டை இன்கல்கேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு கஃபே இது. ஸோ இது நம்ம 2009 ஆம்ஸ்டர்டாமில் ஸ்டார்ட் பண்ண, நெதர்லாண்ட்ஸில் ஸ்டார்ட் பண்ண ஒரு விஷயம். ஸோ அதுக்கப்புறம் இந்தியாவில் ஒரு 10 இன்ஜினியர்ஸ் 2015 பெங்களூரில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அப்போ சின்னதாக ஃபஸ்ட்டு டைம் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அப்போ வந்ததில் ஒரு 50 ஐட்டம் வந்தது. அதில் ஒரு 40 ஐட்டம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அவங்க எடுத்துகிட்டு வந்த ஐட்டம்ஸில். ஸோ சென்னையில் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் சென்னையில் இந்த வாட்டி வரலாம் அப்படின்னு சொல்லி பெங்களூர் பேஸ்டு ரிப்பேர் கெஃபே இவங்க. ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் சென்னைக்கு வந்திருக்காங்க. இந்த வருஷம் தான் சென்னையில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆமாம். So since this is the first time, so we are restricting for 10 participants, 12 participants maximum அந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்பேஸில் குழந்தைங்க ஒர்க் ஷாப் மாதிரி இந்த மாதிரி வச்சுருக்கோம். ஸோ இந்த வாட்டி வர ஐட்டம்ஸை குழந்தைங்களே ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி அவங்களே ட்ரை பண்ணி அவங்களே எல்லா ஸ்க்ரூவெல்லாம் போட்டு லைக் என்ன நடக்குது உள்ளே, லைக் ஒரு இதுக்குள்ளே என்ன இருக்குது, இல்லை என்ன சரி பண்ணலாம், இது சரி பண்ண முடியுமா முடியாதா, ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களே பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ தட் They're very good, and the cafe is still going on, workshop is still going on. Everyone is involved, like electrical station there are a lot of kids, a lot of parents, and அவங்களும் உட்காந்து பேரண்ட்ஸ் அவங்க கிட்ஸோட உட்காந்து they trying to explain இது நடக்குது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. So we have experts, at least 2 experts in each station.
ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டு. அண்ட் இனிமேல் கமிங் மந்த்ஸில் வந்து ஃபியூச்சர் ஒர்க் ஷாப்ஸ் ஏதாவது பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஒரு வெரி பிகர் ஸ்பேஸ், ஒரு பிகர் ஆடியன்ஸ். எஸ் ஸோ இதோட ரெஸ்பான்ஸ் வச்சுட்டு ஸோ ஐடியா இஸ் எவ்ரி 3 months ஆர் ஸோ இந்த மாதிரி ஒரு ஒர்க் ஷாப் பண்ணலாம். அண்ட் ஐடியா இஸ் டு ஹாவ் ஒன் ஃபார் அடல்ட்ஸ் ஆல்சோ, ஸோ தட் அண்ட் அடல்ட்ஸ் ஒன்லி ஒர்க் ஷாப். லைக் நிறைய பேர் அடல்ட்ஸ் இந்த வாட்டி நாங்கள் போட்ட போஸ்டருக்கே நிறைய பேர் அடல்ட்ஸ் கேட்டிருந்தாங்க இந்த மாதிரி எங்களுக்கு ஒர்க் ஷாப் எப்போ வைப்பீங்கன்னு. ஸோ அந்த ரெஸ்பான்ஸ்க்கு வச்சுக்கிட்டு நம்ம வில் ஹாவ் ஒன். ஓகே. அண்ட் இப்போ இருக்கிற ஸ்ட்ரெஸ் ஃபுல் ஆஃப் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்பரேட் ஐடி வேர்ல்டுலாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒர்க் ஷாப்லாம் சஜஸ்ட் பண்ணணும் உங்களுக்கு எதாவது ஐடியா இருக்கா? டெஃபினெட்லி உங்களுக்கு எந்த ஹேண்ட் ஒர்க் பண்ணாலுமே உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் குறைய தான் போகுது. லைக் நீங்கள் யோசித்து வேலை பண்ணுறத விட உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு டெஃபினெட்லி இது குறையும். ஓகே. அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு இதில் யூ வில் பி ஸ்பெண்டிங் லாட் ஆஃப் டைம் அவே ஃப்ரம் ஸ்க்ரீன்ஸ். ஸோ வெல் சார், தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யுவர் டைம். நீங்கள் சொல்கிற விஷயங்கள் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது. அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நம்ம கிட்டோட பேரண்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது மெசேஜ் கன்வே பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா? மெசேஜ்னா லைக் இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் கஃபேஸ் வரும், இன்னும் ஒரு 3 months ஒன்ஸ் அந்த மாதிரி. அதில் டெஃபினட்டாக நீங்கள் உங்கள் சில்ட்ரனை கூட்டிகிட்டு வாங்க. அவங்களே அவங்க கையால் இதெல்லாம் ரிப்பேர் பண்ணுறது அவங்களுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். அண்ட் அது ஒர்க் ஆகும்போது இட் வில் பி லைக் மேஜிக். ஸோ thank you so much. Thanks. Looking forward for more cafe workshops over here. Thank you. வெங்கடேசன். சார் சொல்லுங்கள், இங்கே வந்து ஆதம்பாக்கம்ல வந்து நம்ம ரிப்பேர் கேஃபே வந்திருக்காங்க. சொல்லுங்கள், உங்கள் சன் இல்லை டாட்டர் இங்கே யார் வந்திருக்காங்க? என் சன் பிரணவ் இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கேன். ஓகே. அண்ட் இந்த ரிப்பேர் கேஃபே பற்றி சொல்லுங்கள். ஹவ் இஸ் யுவர் இம்ப்ரெஷன்? நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, என்ன பார்த்தீங்க அதை பற்றி சொல்லுங்கள். ஸோ ரிப்பேர் கஃபே பற்றி ஒரு ஆல்ரெடி நான் கோ த்ரூ பண்ணியிருந்தேன். அவங்களோட அஜெண்டா போட்டிருந்தாங்க. ஸோ உங்களோட ஏதாச்சும் ஒரு 2 things எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வந்து நீங்களே வந்து ஃபால்ட்டான ப்ராப்ளத்தை நீங்களே சரி பண்ணிக்கலாம், உங்கள் சன்னே சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் போட்டிருந்தாங்க. பட் ஜஸ்ட் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண தான் ஃபஸ்ட்டு வந்திருந்தேன். ஸோ மை இன்டென்ஷன் இஸ் நான் பசங்க எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயம் வந்து ஒரு பொருளை விளாட்றாங்க, அது லைட்டாக ஏதோ உடையுது, ஒரு டேமேஜ் ஆகுது, இல்லை ஒரு பொருளை வாங்கினா கூட அதை வந்து பிரித்து பார்க்கணும், அதில் என்னென்ன இருக்குங்கிறது ஒரு க்யூரியாசிட்டி இருக்குது. பட் எல்லாம் பிரித்து பார்க்குறாங்க, இன்ட்ரெஸ்ட்டாக எல்லாம் பண்ணுறாங்க. பட் ஆனால் அவங்களால வந்து ஒரு விஷயம் உடஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க ஃபிக்ஸ் பண்ண முடியல. அதுக்கு உண்டான ஒரு இன்டென்ஷன் இருந்தாலும் அவங்களால பண்ண முடியல. அவங்களோட ஃபர்தராக அவங்களோட அந்த க்ரியேட்டிவ் அவங்களோட திங்கிங் ப்ராசஸ் எப்படி இருக்குது என்னங்கிறது எனக்கு புரியல. ஸோ சம்டைம்ஸ் we are guiding them, sometimes they are trying to do something but it's not happening. அப்படியே பிரேக் பண்ணிட்டு தூக்கி போயிட்டே போயிடுறாங்க. ஒரு டிஸ்ட்ரக்டிவ் ஐ ஃபீல் தட் மை சன் அவனுக்கு வந்து ஓவர் டிஸ்ட்ரக்டிவ் மைண்ட் செட் மாதிரி இருக்குது அதிகமாக அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணேன். நோ, ஐ ஹவ் டு மேக் ஜஸ்ட் பிரிங் ஹிம் டு கன்ஸ்ட்ரக்டிவ் மைண்ட் செட். அவன் வந்து ஒரு க்ரியேட்டிவ் ஒரு பொருள் வந்து எப்படி அவன் பிரித்து பார்க்குறான்னா என்னத்துக்காக பார்க்குறான், எதுக்காக பண்ணுறான் அப்படிங்கிறது வந்து ஒரு அப்சர்வ் பண்ணதில்லை. இந்த ஒர்க் ஷாப் வந்து இட் வில் பி வெரி யூஸ்ஃபுல் ஃபார் யூ. ஸோ அவனுக்கு வந்து ஒரு கிரியேட்டிவ் மைண்ட் செட்டை க்ரியேட் பண்ணும். அட் த சேம் டைம் அவன் வந்து ஒரு விஷயத்தை வந்து ஒரு இட்ஸ் அ பார்ட் ஆஃப் லைஃப் ஸ்கில். ஸோ வீட்டில் சின்ன சின்ன விஷயங்கள் எது நடந்தாலும் இதுக்கு பின்னாடி வந்து ஒரு சயின்ஸ் இருக்குது, இதுக்கு பின்னாடி வந்து ஒரு லாஜிக் இருக்குது, அதை நம்மளால் முடியும், நம்மளால் சரி பண்ண முடியுங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அவனுக்கு அதை சரி பண்ணணுங்கிற ஒரு க்ரியேட் பண்ணணுங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இன்டென்ஷன்லாம் கொண்டு வந்தேன். இட்ஸ் கோயிங் குட். யூ அண்டர்ஸ்டாண்ட் சைக்கிள் வந்து பிரேக் வந்து ஒர்க் ஆகலாட்டி எப்படி அதை சரி பண்ணுறது, ஸோ அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, எதை பண்ணால் எது சரியாகும். ஸோ வென் யூ டூ அப்போ நெக்ஸ்ட் டைம் வந்து அவன் சைக்கிள் ஓட்டும் போது யூ வில் பி லிட்டில் பிட் கேர்ஃபுல் ஆன் டூயிங் இஸ் வாட் எவர் யூ டூ த ஆக்டிவிட்டி. அட் த சேம் டைம் எது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா கூட he will try to repair his own, he will correct on his own. So that is I feel that that is one kind of it's very good thing that kids to grow அப்படிங்கிறத ஃபீல் பண்ணுறேன். That's what I came here, that it's going good actually. So thank you so much for your feedback. Good morning, நல்லா இருக்கும். Thank you. Auxilia. Okay, எங்க இருந்து வரீங்க? I'm from Krompet. Okay, and your daughter name? Melvi
And சொல்லுங்க இங்க வந்து லைக் நம்ம சென்னையில ஃபர்ஸ்ட் டைம் பெங்களூர்ல இருந்து லைக் the repair cafe had come to Chennai. அவங்களுடைய ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் ஒர்க் ஷாப் பண்ணிட்டு இருக்காங்க. So how was your experience in the workshop? ஒர்க் இஸ் ரியலி அமேசிங் அண்ட் எங்களுடைய ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப நாளாக நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு வீட்டில் ரிப்பேராக இருந்துச்சு. வி டோன்ட் நோ வாட் டு டூ அண்ட் மோஸ்ட் ஆஃப் த டைம் வி த்ரோ இட் அவுட் அண்ட் அது வந்துட்டு மோஸ்ட் ஆஃப் தி பிளாஸ்டிக் ஐட்டம்ஸாக இருக்கும் அண்ட் பிளாஸ்டிக்ஸ் ஆல்வேஸ் வி நோ தட் இட் வில் ஸ்பாயில் த சாயிலை வந்துட்டு ஸ்பாயில் பண்ணிடும். ஸோ வி டோன்ட் கெட் அண்ட் டிக்ரேட் ஆகாது, நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ வி வாண்ட் டு டூ சம்திங் வித் தட். ஸோ திஸ் இஸ் அன் வெரி கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் அஸ். அண்ட் இதை எடுத்துகிட்டு வந்துட்டு நாங்களும் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ இவங்க கிட்டேருந்து எங்களுக்கு எப்படி ரிப்பேர் பண்ணுறது நிறைய விஷயம் நாங்களும் கற்றுக்கிட்டோம். ஸோ இட் வாஸ் ரியலி நைஸ். அண்ட் என் டாட்டர் மெல்வி அண்ட் அவங்களும் வந்துட்டு கேமராஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸ்டிச்சிங்லாம் பண்ணாங்க, அந்த பேக்ஸ்லாம் வச்சு ஸ்டிச் பண்ணாங்க. ஸோ தட் வாஸ் ஆல்சோ நைஸ் அண்ட் ஷீ வாஸ் ஆக்சுவலி வெரி ஹாப்பி டு பி ஹியர். Thank you for having me here. My name is Himadri. And Namadri sir, tell me about the repair cafe. Since like repair cafe is like most happening in Bangalore, so now we have moved to Chennai. So this is going to be our first campaign. So tell me about repair cafe and how was your today experience over here and how the parents like what was the response? Please take us through that. Okay, so this was the first repair cafe in Chennai, and actually when we started out, we didn't know which place are we going to do this. Okay. We were speaking to some others because we normally never do a repair cafe in a residence. Okay. But the parents of Shreyas here, they have been so high on initiative, and they have been extremely resourceful to offer their own place for repair cafe. Okay. And I would say that this one is very high on participation. As you can see, a whole lot of people are here. And I think we've got a few good repairs done as well. Okay, that's good, that's good. So when can we expect the repair cafe version 2.0 again back in Chennai? Oh, so the whole idea is to get this started. The first one is when we come and we sort of help out. But the whole the strategy is that we empower people over here because now they know what the model is and they know what is needed. Right. So I'll just summarize in brief what is needed. There's of course the need for a host, somebody who will host it. Right. There is a need for a community who will come in and get things repaired or learn to repair. Right. And lastly, of course, and most importantly, not most, but all these things are important, is that we need people who are tinkerers, Right. you know, who can themselves repair. So this is not a service. I want to underline that fact that this is not a service. We are here to improve the awareness about repair. Okay. And basically the idea is that we repair so we don't throw it in a landfill. Yeah, correct. All right, that's great, and thank you so much for your time. Thank you so much for your informative stuff, and more power to you. Looking forward for more workshops. Thank you. Thank you so Very happy to have you over here in Chennai on the Repair Cafe. Your good name, sir? I'm Ashok. And please tell us like what's happening today, sir. So here we are here in from Repair Cafe, fixing a lot of things, bicycles, furniture, and also the music instruments and the toys, all the things, kitchen appliances and other things. So this is a bicycle a boy brought actually, which had no cables, brake cable and all. There was only one brake cable. We tried to adjust that one and fix it, and the chain was very loose. We fixed it, and it was not properly greased or anything. We put some grease and other thing. We made it serviceable so that the boy can go to the nearest bicycle shop and get this cables fixed. Okay. These are the easily can be replaced. The bicycle overall is in a good condition. Okay. So you don't have to throw this bicycle. Only you have to change the brake cable and other things. Okay. Otherwise, seat also is gone, but it can be repaired. Okay. Otherwise, it's a super condition. Okay. Only thing he has to go to the nearest bicycle shop which has got all the space and get it repaired. We don't carry this space, some of the space. Okay.
but we have carried some puncture kit and other thing. Okay. But here they need this, cable here, brake cable and other thing, Okay. which he has to go to the nearest bicycle shop and get it fixed. Okay. Otherwise, bicycle is in good condition. You have to just wash it and clean it and can reuse that one. Yeah. All right. Yeah, That was very cool, fixing Yeah, up a yeah. bicycle. Yeah, we feel good about it because normally if they go to the cycle shop, they don't touch this. Most of the cycle shops they say they're not interested. So we want to encourage children to go to the nearest center, get the things done. Otherwise, if they cannot do that, they themselves can do it, Okay. fix it. Okay, that's a nice kind of teaching style, sir. Teaching like in the practical way. Thank you so much for இருக்கீங்க. எங்க சின்னவங்க இருந்து பெரியவங்க வந்துட்டு இருக்காங்க. ஆமா அவங்களாம் வந்து உங்க கிட்ட கத்துக்கிட்டு இருக்காங்க. ஆமா. அந்த அனுபவம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்குறோங்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அப்புறம் அந்த குழந்தைகள் சின்ன சின்ன பொத்தான் தைக்கிறது, ஒரு சின்ன துணுண்டு ஒரு தையல் விட்டுருந்துன்னா அந்த ட்ரெஸ்ஸை தூக்கி போடுறது இல்லாத அதை தானாக தைச்சிக்கலாம், இதை திருப்பி யூஸ் பண்ணலாம். இப்போ 1000 rupees கொடுத்து ஒரு ட்ரெஸ் வாங்கினா ஒரு இன்ச்சுக்கு ஒரு அங்குலத்துக்கு பிஞ்சு போயிடுத்துனாக்கா உடனே அந்த சட்டையை தூக்கி எறிய வேண்டாம். அதை இத்தினோண்டு ஊசி நூலை வச்சுட்டு நம்ம எதிர்க்கலாம், நம்மளே போட்டுக்கலாம், யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது. அதை தைச்சு போட்டுக்கும் போது நம்மளே ரெடி பண்ணி போட்டுருக்கோங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. அப்பா அம்மாவுக்கு காசை சேவ் பண்ணுறோங்கிற ஒரு திருப்தி இருக்குது. அப்பா அம்மாவுக்கு என்ன சந்தோஷம்னா நம்ம குழந்தை துணியை வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணுறாளே. எப்படி காசு இருந்தால் எவ்வளோ சம்பாதிச்சா கூட காசை வேஸ்ட் பண்ணுறதுங்கிறது இல்லாமல் குழந்தைகள் வந்து இது மாதிரி தெரிஞ்சுட்டு பண்ணுறாளேங்கிற ஒரு சந்தோஷம் இருக்குது. ஒரு பையன் இன்டர்வியூக்கு போகிறான், அவன் சட்டையில் திடீர்னு அயன் பண்ண சட்டையை எடுத்துன்னு போகிறான். அங்கே போன நழிக்கு பொத்தான் இல்லைன்னா அந்த கோட்டு போட முடியாது, யூஸ் இல்லாத போய்டுறது. அவனுக்கு அந்த ஸ்டிச்சஸ் தெரிஞ்சிருந்ததுன்னா அந்த சமயத்தில் ஒரு நிமிஷம் அந்த ஸ்டிச்சை பண்ணிட்டானா அந்த கோட்டை அவன் யூஸ் பண்ண முடியும். அதனால ஆம்பளை பசங்களுக்கும் சரி பொம்பளை பசங்களுக்கும் சரி, சின்னவாளும் சரி பெரியவாளும் சரி, இந்த சின்ன சின்ன தையல்லாம் கற்றுக்கணும். ஓகே, ரொம்ப நன்றிமா, ரொம்ப அழகாக பேசுனீங்க. Which standard are you studying in? Fourth. Fourth standard. Which school here? Vikas Mantra Public School. Where it is? Chengalpattu. You come all the way from Chennai over here. So tell me, like over here in Repair Cafe, what you repaired? My cycle seat, Okay. bell, stand, Okay. and chain. So how was the experience? Before coming over here, you know how to fix it or you learned it over here? I learnt it over here. Okay. So how was the experience? Was it something really new you learned? Yes, it was awesome. It was awesome. Very nice. So how cool are the other workshops and all? Here, people are fixing radio, people are fixing TV, and you're fixing a broken cycle, which was like very, very cool, like very nice. And how cool is your teacher? Very cool. Very cool. Thank you so much. What's your name? Varsha. And Varsha, tell me, like, so how was your experience coming to Repair Cafe? It was so good. I learned how to fix radios, Okay. and I saw so many people repairing their own cycles and their remote control cars, Okay. like things. So how was your experience repairing a radio? Tell me that. First time experience, it was so good, Okay. and the teacher coach was so good. Okay. He So, teached like, me so How long does it took for you? Was it like half an hour or 1 hour? How quickly you learned? almost 45 minutes. Wow, 45 minutes you learned to fix up a radio. Yes. That's very cool, alright? So God bless you. Looking forward to see you soon in all the workshops, alright? அப்புறம் உங்க பேரு? Aninila. நிலா, and சொல்லுங்க like இன்னைக்கு என்ன what you have for us? ஸ்டோர் வந்து சூப்பரா வச்சிருக்கீங்க. So நிலா bakes and snacks. And சொல்லுங்க இன்னைக்கு என்னென்னலாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க? இன்னைக்கு வந்து ப்ரௌனி எடுத்துட்டு வந்திருந்தேன். Okay. லெமன் கேக் எடுத்துட்டு வந்திருந்தேன், அது முடிஞ்சிருச்சு. மஃபின்ஸ், பட்டர் குக்கீஸ் எடுத்துட்டு வந்திருந்தோம், அதுவும் முடிஞ்சிருச்சு. And உங்களுக்கு பேக்கிங்ல எப்படி இன்ட்ரஸ்ட் வந்தது? எங்களுக்கு வந்து நாங்கள் பேக்கரிஸில் வெளியே இருக்க எந்த பேக்கடு திங்ஸுமே சாப்பிட மாட்டோம். பிகாஸ் மைதா ஒயிட் சுகர் இருக்கனால எங்களுக்கு செட் ஆகாது. அப்போ அம்மா ஃபஸ்ட்டு செஞ்சு கொடுத்தாங்க. Okay. அப்புறம் அதை பார்த்து கொஞ்சம் இன்ஸ்பிரேஷன் ஆகி கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு
அதுக்கப்புறம் தான் இந்த அளவுக்கு வெரி நைஸ் வெரி நைஸ். how many years old? எவ்வளோ ஏஜ் நீங்கள்? நான் 13 years old. 13 years and you're a young entrepreneur. Yeah. So பின்னாடி இவ்வளோ இதை நீங்களே தான் ப்ரிப்பேர் பண்ணதா? ஆமா. And okay, and how was the response today? இன்னைக்கு இங்க ரிப்பேர் இன்னைக்கு கேஃபேல நிறைய பேர் வாங்குனாங்க, வாங்கிட்டு நல்லா இருந்ததுன்னாங்க. Okay. ப்ரௌனிக்கு தான் நிறைய ஃபேன்ஸ் இருந்தாங்க. Okay, very nice. And all the very morning, welcome to Chennai. Yeah. And your good name, please. My name is Poorna. And please tell us about our repair cafe. Okay, so Repair Cafe is a it's a sustainability movement that we started way back in 2015. Okay. And the first city that we hit was Bangalore. And this concept was taken from Netherlands. But we have over the years modified it as per the Indian conditions. And here today we are doing it for the first time in Chennai. And we decided to do it for the children first because we found the motivation in learning in children the best. Okay. So we wanted to explore and teach them about the repairing skills. Okay. So repairing is very different from e-waste because here we are focusing only on repairing so that it doesn't go to the waste. Okay. The second thing that we want to focus is the focus to work with the intergenerational, where even elders are giving their skills, even the children are working, even the parents are working together. So we feel that with all the agents together, this skill will propagate more. Although it is still there in our society, it is not gone. But it is totally missing nowadays from the education field, and we feel that it's high time that it should come back. So this is one of the initiatives that we have taken. Okay. So how was the response, ma'am, on your first tour on Chennai? So Chennai has been very interesting because till now it's we who are organizing it in every cities. Now here the parents have taken an initiative. So these parents are basically homeschooler parents and they want their children to learn all this repairing skills and understand things, about various household things. Okay. Okay. So they have come forward and they wanted to host it in their place. All right. So which is very unique, and till now we have actually avoided going to homes. But seeing their enthusiasm and the kind of, so they have brought other parents also together. Okay. And so we are looking for that kind of associations, group of people, informal group of people who are interested in teaching their kids. So this has been a revelation for us. We were surprised by the enthusiasm. Yes. We are surprised by this actually. So Chennai is a surprise for us. All right. We haven't done this format before. Okay. And Yeah. looking the feedback from the parents as well as the kids are completely excited. Yes. So when are we going to have the Repair Cafe 2.0 edition in Chennai? Yeah. So eventually what we want to do, so we have started only for the children. We want to actually graduate to adults. Okay. So this is one way of making people aware that this kind of format exists. Okay. Yeah. So hopefully we plan to do it very soon. We are looking Yeah. forward and more power to you and to your team. Yeah. So looking forward for the Repair Cafe in all the southern parts of India. Yes. Thank you. And if you are really interested in your city, we have, you can approach the Repair Cafe team and we will do it for you, and we will also help you to start one in your community. So please reach to us. Thank you. That was very informative. Thank you. Fine நண்பா, என்ன இண்டுக்கு வந்தாச்சா? எவ்வளோதான் நம்ம சாப்பிட்டு ரிவ்யூ பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாச்சும் ஜென்ரலாக வந்து ஒரு கிட்ஸுக்கோ இல்லை பார்க்குற பேரண்ட்ஸுக்கோ இன்ஃபார்மேட்டிவாக வீடியோ போட்டோன்னா எங்கேயோ ஒருத்தருக்காவது பெனிஃபிஷியலாக இருந்தேன்னா அது போதுங்க, அதுதாங்க அச்சீவ்மெண்ட்டு. அண்ட் இந்த ரிப்பேர் கஃபேக்கு வந்திருந்தேன். பார்த்தீங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும், அதாச்சும் நிறைய எலக்ட்ரீஷியனு டெக்னீஷியன்லாம் வந்துட்டு இருக்காங்க. இந்த சின்ன பசங்களாம் அவங்க வீட்டில் யூஸ் பண்ணி விளையாட்டில் உடஞ்சி போன அந்த வாக்கி டாக்கியாக இருக்கட்டும், இல்லை ரிமோட் கண்ட்ரோல் காராக இருக்கட்டும், ஸோ அதெல்லாம் வந்து பேரண்ட்ஸ் பக்கத்துலேயே உட்கார வச்சு அந்த பேரண்ட்ஸுக்கும் வந்து எஜுகேட் பண்ணுறாங்க. இது வந்து சார் இந்த வயர் தான் வந்து நீங்கள் இங்கே சால்ட்ரிங் பண்ணணும், இதுதான் கனெக்டரு, இதுதான் கண்டென்சரு, இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் தான். என்னதான் வந்து நம்ம யூடியூப்பில் வந்து நிறைய டுட்டோரியல்ஸ் வந்தால் கூட இங்கே லேர்னிங் நேரில் வந்து லேர்ன் பண்ணது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான அனுபவங்க. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிள் எடுத்துகிட்டு வந்திருக்காரு ஒரு பையன். அதை எந்த சைக்கிள் வரைக்கும் எடுத்துகிட்டு போனாலும் அந்த சைக்கிள் ரொம்ப நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. பார்த்துட்டு இல்லைங்க சைக்கிள் தூக்கி போட்டுருக்குன்னு சொல்லுவாங்க, ஆனால் அந்த சைக்கிள் இங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரிப்பேர் கஃபே பெங்களூரில் ஆரம்பித்தாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ சென்னை வந்திருக்காங்க. அண்ட் நீங்கள் வந்து நம்ம சவுத் இந்தியாவில் எங்கேயா ஏதாவது ஒரு ஸ்டேட்டில் இருந்தீங்கன்னா, தமிழ்நாடு
கர்நாடகா தான் கர்நாடகாவில் ஆரம்பிச்சிட்டாங்க, தமிழ்நாட்டிலையும் காலை வச்சுட்டாங்க, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா இல்லை கேரளாவில் இருந்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒர்க் ஷாப் வந்து நீங்களும் உங்கள் சிட்டியில் ஆர்கனைஸ் பண்ணணும். இவங்களோட ஹாட்லைன் நம்பர் வந்து இங்கே நான் ஃப்ளாஷ் பண்ணுறேன். அண்ட் இவங்களுடைய சோஷியல் மீடியா ஹேண்டில் வந்து இதோ வந்திருக்கு. ஸோ யூ கேன் கெட் இன் கனெக்ட் வித் தம். அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோ எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குங்கிறது இந்த யூடியூப் வீடியோ கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. கண்டிப்பாக ஒரு நாலேஜபிளாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். See you all in the next video. This is your உங்கள் நண்பன் கார்த்திக் signing off. Take care. Bye.